வணக்கம். இன்றைக்கி அம்சம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் ட்ராக்கில் ஹீரோ 47 டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் சேல்ஸ் டீட்டெயில்ஸ் பார்க்க முன்னாடி நம்ம ட்ரை அண்ட் வெஹிக்கிள்ஸ் வீடியோ சப்ஸ்கிரைப் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படி இந்த பெல் கேன் ட்ரைன் டாங்க செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அப்புறம் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வீடியோ ஃபஸ்ட்டாக விஷயம் பார்க்க முடியும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் ஹீரோ 47ங்க, 47 ஹீரோ 47ங்க. இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடல், 2022 மாடலுங்க. இந்த வண்டி எத்தனை மணி நேரம் ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 360 மணி நேரத்துக்கு பக்கமாக ரன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. 360 ஹார்ஸ் வரைக்கும் ரன் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டிக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. இப்போ தான் வண்டிக்கு ஸ்டேரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பிரேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் எதுவும் இல்லைங்க. டாப் பம்பரு பெட்டுக்கு மூணுமே இல்லைங்க. ஓகேங்களா. வண்டி தெளிவாக இருக்குது. எந்த ஒரு டச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டோ இதனால தெளிவாக இருக்குது. ஓகேங்களா. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னா TN 25 ரிஜிஸ்ட்ரேஷன், TN 25 ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,65,000 கேட்குறாங்க. 4,65,000 கேட்குறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு தாங்க, ஃபிக்ஸ்டுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. வேணுங்கிறவங்க மட்டும் ஓனர் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோலையும் மேலேயும் கொடுத்துருக்கேன். எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுற மட்டும் கான்டாக்ட் பண்ணிங்க. ஓகேங்களா. நன்றிங்களே. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பவர் ட்ராக்கில் ஹீரோ 47 டிராக்டருக்கு சேல்ஸ்க்கு வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்க வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுவேன். வண்டி வாங்கின விற்கணும் எதாக இருந்தாலும் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும், விவசாயத்தை பற்றி வீடியோ வேணும், எதாக இருந்தாலும் காமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா. நன்றிங்களே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ பார்த்துக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பார்த்து சப்ஸ்கிரைப் பாருங்கள். நன்றி, வணக்கம்.